ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் குக் அண்ட் ஸ்டிச் வித் ஹேமா. இன்றைக்கி வீடியோவில் நாம் நைட்டியோடைய ஹைட்டு எவ்வளோ எப்படி குறைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாம் அளவு சரியாக உள்ள ஒரு பழைய நைட்டி எடுத்து அதனுடைய உயரம் எவ்வளோ இருக்குன்னு நாம் செக் பண்ணிக்கலாம். எனக்கு 50 இன்ச் இருக்குது. அதே 50 இன்ச் அளவை இந்த நைட்டியில் நாம் மார்க் பண்ணிக்கலாம். மீதம் எவ்வளவு துணி இருக்குது கீழேன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். 5 இன்ச் இருக்குது. இந்த 5 இன்ச்சை நாம் கீழேருந்து மேலே மார்க் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா இடத்துலையும் மார்க் பண்ணி நாம் ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு விட்டுக்கலாம். அவ்வளோதான், பாருங்கள், மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இதை நாம் கட் பண்ணிவிட்டு மடித்து தைக்கலாம், இல்லை அப்படியே கூட மடித்து தைச்சிக்கலாம். வாங்க நான் எப்படி மடித்து தைக்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு நைட்டியை நம்ம உள்பக்கமாக பரட்டி எடுத்துக்கிறணும். 2.5 இன்ச்சுக்கு ஒரு மடிப்பு, இன்னும் 2.5 இன்ச்சுக்கு ஒரு மடிப்பு, 2 மடிப்பு மடித்து ஓரமாக ஸ்டிச் போட்டுக்கிறேன். பாருங்கள், நாம் தைக்கும்போது அடியில் எந்த துணியும் மாட்டிடாமல் நீட்டாக எடுத்து விட்டு நாம் ஸ்டிச் பண்ணணும். ஒவ்வொரு தடவை நம்ம துணி மடிக்கும்போது 2.5 இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு மடித்து நாம் ஸ்டிச் போடணும். கூட வச்சிடக்கூடாது. நாம் ரொம்ப கூட வச்சோம்னா நைட்டி ஏற்றல் இறக்கலுமாக ஒரே அளவாக இல்லாமல் போயிடும். அதனால் ஒவ்வொரு தடவை மடிக்கும்போது துணி எதுவும் மாட்டிக்கிறாமல் இருக்கான்னு பார்த்துட்டு டேப் வச்சு அளந்து செக் பண்ணிக்கிட்டே நாம் தைச்சி எடுக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நைட்டியோடைய உயரத்தை இந்த மாதிரி நாம் குறைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.